குன்றில்குமாரின் வணக்கம். எமது பார்வையின் நிஜ பார்வை. வையம் புகழும் வைகைக்கரை நாகரிகம். அத்தியாயம் 6. இந்த இறுதி அத்தியாயத்துடன் நமது வையம் புகழும் வைகைக்கரை நாகரிகம் பகுதியை தொடரை முடித்துக் கொள்வோம். ஐரோப்பாவைப் போல வரலாற்றை எழுதி வைக்கும் பழக்கம் நம் நாட்டில் அன்று இல்லை. ஆனாலும் புராணங்கள் நம் கலாச்சாரத்தை பதிவு செய்துள்ளன. எனினும் மிகைப்படுத்துதல் காரணமாக அவற்றை தக்க ஆதாரமாக பலரும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். ஆனால் கல்வெட்டுக்கள், நம் நாட்டில் நிறையவே கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்தியாவில் 59,800 கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக நொபோரு கரோஷிமா என்ற எழுதிய நூல் ஒன்று நமக்கு தெரிவிக்கிறது. அவற்றில் 44,000 கல்வெட்டுகள் தென்னிந்தியாவில் உள்ளது. அதிலும் 28,000 தமிழில் எழுதப்பட்டுள்ளன. பழமையான மொழி என்று வடவர்கள் பெருமை அடித்துக் கொள்ளும் சமஸ்கிருத மொழி கல்வெட்டுக்கள் எவ்வளவு தெரியுமா? வெறும் 7,800 மட்டுமே. இந்த கல்வெட்டுக்கள் தான் தமிழக வரலாற்றை தெளிவாக உணர்த்துகின்றன. குப்தர்களின் காலம் பொற்காலம் என்று அனைவருமே கோரஸாக முழங்கி வந்த நிலையில் இந்திய வரலாறு தமிழகத்தில் இருந்துதான் தொடங்கியது என்கிற வரலாற்று உண்மையை இந்த கல்வெட்டுக்கள் தான் வெளிச்சமிட்டு காட்டின. மூத்த மொழி எமது தமிழ் மொழி என்று வெறும் வாயால் மட்டுமே உறக்க முழங்கிக் கொண்டிருந்த நிலையில் தற்போதைய கல்வெட்டுகளும் அகழாய்வுகளும் ஆதாரங்களுடன் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அதிலும் இந்தியாவின் வரலாற்றையே மாற்றி எழுதி கொண்டிருக்கிறது கீழடி அகழாய்வுகள். உலகிலேயே சிந்து சமவெளி நாகரிகம் தான் முதல் நகர நாகரிகம் என்று இதுவரை கருதப்பட்டு வருகிறது. இரண்டாம் நகர நாகரிகம் கங்கை சமவெளி நாகரிகம் என்பது கண்டுபிடிப்பு. கிமு 6ஆம் நூற்றாண்டில் தோன்றியது இந்த நாகரிகம். ஆனால் தற்போது கிமு 6ஆம் நூற்றாண்டில் உயர்ந்த கலாச்சார பண்பாட்டுடன் கீழடி திகழ்ந்தது என்கிற அரிய கண்டுபிடிப்பு வட இந்தியாவில் மட்டுமல்ல, தென்கோடி வரை இரண்டாம் நகர நாகரிகம் விரிந்து பறந்து கிடந்தது தெரிய வந்துள்ளது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய நகரங்களான ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் அகழாய்வுகள் நடத்தப்படுவதற்கு முன்பே தென் தமிழகத்தில் ஆதிச்சநல்லூர் அகழாய்வு நடத்தப்பட்டது. ஆயினும் அந்த தொல்லியல் ஆய்வு பாதியிலேயே கைவிடப்பட்டது. இந்திய விடுதலைக்கு முன்பாக அலெக்சாண்டர் ரியா என்பவர் மதுரைக்கு அருகில் உள்ள பறவை, அனுப்பானடி ஆகிய பகுதிகளில் அகழாய்வு நடத்தினார். பின்னர் 1976ஆம் ஆண்டு டி கல்லுப்பட்டியில் அகழாய்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு தமிழக தொல்லியல் துறை கோவலன் பொட்டல், அழகன்குளம், மாங்குளம் ஆகிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டது. இந்த பின்னணியில் தான் இந்திய தொல்லியல் துறை வைகை நதி கரையின் இரு பக்கங்களிலும் உள்ள 293 இடங்களில் கள ஆய்வு நடத்தியது. அவற்றில் கற்கால தாழிகள், கல்வெட்டுகள், பண்டைய வாழ்விட பகுதிகள் கண்டறியப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் கீழடி. கொடுமணல், அழகன்குளம் பகுதிகளில் நடந்த ஆய்வுகளின்படி தமிழ் பிராமி எழுத்துக்களின் காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று கருதப்பட்டது. தற்போது கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை ஆய்வு செய்ததில் தமிழ் பிராமி எழுத்துக்களின் காலம் அதற்கு முன்பாக கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே இருந்தது என்பது அறியப்படுகிறது. இதனால் 2600 ஆண்டுகளுக்கு முன்னரே எழுத தெரிந்த, கற்றறிந்த, நாகரிகம் மிகுந்த மக்களாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. சூரியன், நிலா, வெள்ளி முத்திரை காசு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது அசோகர் காலத்துக்கு முற்பட்டது என்கின்றனர் ஆய்வாளர்கள். கீழடியில் கண்டெடுத்த ஒரு மட்பாண்டத்தை சுடுமண் தாங்கி என்று குறிப்பிடுகிறார்கள். பானை தன் தரையில் நிற்காமல் பிரிமனை போல் அதை தாங்கிக் கொள்ள பயன்படுத்தும் பொருள்தான் சுடுமண் தாங்கி. இப்போதும் இது புழக்கத்தில் இருக்கத்தான் செய்கிறது. இதை கலவடை என்கிறார்கள்.
கீழடியில் கண்டெடுத்த தொல்பொருட்கள் வள்ளுவர் காலத்திற்கும் முந்தியவை. திருவள்ளுவர் காலம் கிமு 31 என்று கணக்கிடப்பட்டுள்ளது. கீழடியில் கிடைத்த ஓடுகள், செங்கற்கள், காரைகள் போன்ற அனைத்தும் வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டன. அப்போது மண், சுண்ணாம்பு, இரும்பு, மெக்னீசியம், அலுமினியம் ஆகியவை அவற்றில் கலந்திருப்பது கண்டறியப்பட்டது. இங்கு கிடைக்கப்பட்ட ஓடு மற்றும் செங்கல்களில் 80% சிலிக்கானும் 7% சுண்ணாம்பு கலவையும் காணப்படுகிறது. மேலும் சுண்ணாம்பு சாந்தில் 97% சுண்ணாம்பு கலந்திருப்பது அதன் சிறப்பாகும். சுவர்கள், கட்டடங்களின் இடிபாடுகளும் கீழடியில் கிடைத்தன. தரைகள் வழுவழுப்பான களிமண்ணால் மெழுகப்பட்டிருந்தன. கட்டடங்களை பொறுத்தவரை அவற்றின் சுவர்கள் கூரை வரை எழுப்பப்பட்டிருக்கவில்லை. மாறாக சுவர்களுக்கு அருகில் கம்புகள் நடப்பட்டு கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கிருந்த மக்கள் வாழ்வியலில் சிறந்து விளங்கியுள்ளனர் என்பதற்கு பல தடயங்கள் கிடைத்துள்ளன. மக்கள் அதிக அளவில் தங்கத்தால் செய்யப்பட்ட காதணிகள் மற்றும் சில இரத்தின ஆபரணங்களை பயன்படுத்தியுள்ளனர். அரவைக்கல், மண்குடுவை மற்றும் தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ரோம் நாட்டைச் சேர்ந்த அரிட்டைன் பானை ஓடு மண் அடுக்கின் மேல் நிலையில் கிடைத்திருக்கிறது. இவை ரோம் நாட்டில் கிமு 2ஆம் நூற்றாண்டில் புழக்கத்தில் இருந்தவை. இங்கு ஒட்டுமொத்தமாக சுடுமண்ணாலான 13 மனித உருவங்கள், 3 விலங்கு உருவங்களும் கிடைத்துள்ளன. 650க்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பொருட்கள், 35 காதணிகள், பிற அணிகலன்களும் கிடைத்துள்ளன. கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியே தமிழ் சங்க காலம் என்று கருதப்படுகிறது. ஆனால் இங்கு கிடைத்த பிராமி எழுத்துக்களை வைத்து பார்த்தால் என் சங்க காலம் மேலும் 3 ஆண்டுகள் பின்னோக்கி இருப்பதாக உறுதியாக நம்பலாம். இங்கு கிடைத்த நாணயங்கள் பழங்கால தமிழர்கள் வணிக தொடர்புடன் வாழ்ந்தது தெரிய வருகிறது. தமிழக மண்ணில் நிலத்திற்கு கீழே கனிம வளங்கள் இருந்தன என்பதை இங்கு கண்டெடுத்த உறைகிணறுகள் மூலம் அறிய முடிகிறது. மொத்தத்தில் நகர நாகரிகத்தில் தமிழர்கள் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே சிறந்து விளங்கியவர்களாக இருந்தார்கள் என்பதைத்தான் கீழடி அகழாய்வு புலப்படுத்துகிறது. அதாவது நகர்மயமும் எழுத்தறிவும், வேளாண்மை, கட்டுமானம், கீறல்கள், பிராமி எழுத்துக்கள், கைவினை தொழில்கள், நெசவு, பொழுதுபோக்கு விளையாட்டு ஆகியவற்றின் மூலம் இதனை நம்மால் அழகாக உணர முடிகிறது. வேலூரில் மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள பெட்டா நிறுவனத்தில் கார்பன் டேட்டிங் எனும் கரிம பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டது. பாறை ஓடுகள் இத்தாலியில் உள்ள பைசா பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. எலும்பு துண்டுகள் புனேவில் உள்ள டெகான் கல்லூரிக்கு அனுப்பப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு பல்வேறு ஆய்வுகளுக்கு பிறகே தமிழர்களின் நகர நாகரிகம் தொன்மையானது கிமு 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கீழடி அகழாய்வு தமிழகம், இந்தியா மட்டுமல்லாமல் அகில உலகம் முழுவதும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. சீனாவில் யுனான் மின்சு பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றுகிறார் நிறைமதி. இவர் இயற்பெயர் கிகி ஜாங். இவர் ஒரு சீனர். தமிழ் மீதான அதீத பற்று காரணமாக நிறைமதி என்று தனது பெயரை மாற்றி வைத்துக் கொண்டுள்ளார். அந்த பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை மாணவர்களுக்கு கீழடி அகழாய்வு, தமிழர் பாரம்பரியம், வாழ்வியல் முறை பற்றி பாடம் நடத்தி வருகிறார். இவ்வாறு தமிழர்களின் தொன்மைக்கால வரலாறுகள் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பதை வட மாநிலத்தவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்பது மட்டும் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் தெரிகிறது. ஏனென்றால் கீழடியில் 3 கட்டங்களாக அகழாய்வு நடந்தது. அதை முன்னின்று நடத்தியவர் இந்திய தொல்லியல் துறை ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன். தோண்ட தோண்ட தமிழர்களின் தொன்மைக்கால வரலாறு அதிகரித்துக் கொண்டே போயிற்று. அதில் சமஸ்கிருதம்தான் இந்தியாவின் பழமையான மொழி என்ற முழக்கம் பொய்யாகி போனது. தமிழ்தான் மூத்த மொழி என்ற உண்மை தெளிவாக புலனாகியது. தமிழர்களுக்கு இது இனிப்பான செய்தி என்றாலும் வடவர்களுக்கு கசப்பானது. இதுதான் யதார்த்தம். ஆக
கீழடியில் தொல்லியல் ஆய்வுகள் சட்டென்று நிறுத்திக் கொள்ளப்பட்டது. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்பட்டன. அத்துடன் அமர்நாத் ராமகிருஷ்ணனும் அங்கிருந்து அசாம் மாநிலத்திற்கு மாற்றப்பட்டார். தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கையாகவே இது பார்க்கப்படுகிறது. பல்வேறு தர்க்க போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசே இந்த தொல்லியல் ஆய்வை கீழடியில் தொடர நேர்ந்தது. 4, 5, 6 மற்றும் 7ஆம் கட்ட ஆய்வுகள் நடத்தப்பட்டு பல்வேறு உண்மைகள் உலகிற்கு தெரிய வந்திருக்கிறது. குஜராத் மாநிலம் தொலராவில் 13 ஆண்டுகள் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. லோத்தல் என்னும் இடத்தில் 5 ஆண்டுகள் நடத்தப்பட்டது. ஆந்திராவின் நாகார்ஜுன குண்டாவில் 10 ஆண்டுகள் அகழாய்வுகளை மேற்கொண்டனர். இந்திய அரசு தமிழகத்தில் மட்டும் 2 ஆண்டுகளில் நிறுத்தி கொண்டதற்கு காரணம் இன்னும் சரியாக விளக்கப்படவில்லை. அப்புறம் கீழடியில் வழிபாடு தொடர்பான தொல்லியல் பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பது மற்றொரு குறைபாடாக பேசப்படுகிறது. வழிபாட்டு உருவங்கள் கிடைக்கவில்லை, அதற்கான தடயங்களும் கிடைக்கவில்லை. ஆனால் அதற்காக கீழடியில் வசித்தவர்கள் எதையும் வணங்கவில்லை என்று சொல்லிவிட முடியாது. வழிபாடு என்பது அவர்களின் வாழ்வின் முக்கிய அம்சமாக இருக்கவில்லை என்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சங்க இலக்கியங்கள் பலவற்றிலும் பெண் தெய்வங்கள் ஏராளம் இருந்த செய்திகள் உள்ளன. அப்படியானால் கீழடியிலும் நிச்சயம் தெய்வ வழிபாடுகள் இருந்திருக்கத்தான் செய்யும் என்கிறார் ரோஜா முத்தையா நூலகத்தில் உள்ள சிந்து சமவெளி ஆய்வு மையத்தின் இயக்குநரான ஆர். பாலகிருஷ்ணன். எது எப்படியோ கீழடி அகழாய்வுகள் தமிழர்களாகிய நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் என்றால் மிகையல்ல. நன்றி, வணக்கம்.